எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜாப்பனீஸ் சீஸ் கேக். அதுக்கப்புறம் என்னோடய பேண்ட்ரி வந்து நான் ரொம்ப நாள் கழித்து க்ளீன் பண்ணேன். ஸோ நான் அதை எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஜாப்பனீஸ் சீஸ் கேக் பண்ணுறதுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ எல்லாத்தையுமே கேக் செய்யும்போது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் எல்லாமே எடுத்து தனித்தனியாக வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பட்டர், அப்புறம் க்ரீம் சீஸ், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பால், ஹோல் மில்க், அதுக்கப்புறம் கேக் ஃப்ளார். ஆல் பர்பஸ் ஃப்ளார் யூஸ் பண்ணக்கூடாது, கேக் ஃப்ளார் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது வந்து சுகர், 3 எக்கு, மஞ்சக்கரு தனியாக, வெள்ளைக்கரு தனித்தனியாக நான் பிரித்து வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து கேக் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சாஸ் பேன் இருக்கும் பார்த்திங்களா, நல்லா கிண்டுறதுக்கு வசதியான எந்த ஒரு பாத்திரம்னாலும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து க்ரீம் சீஸ், பட்டர், பால், இது மூணுத்தையும் லோ மீடியம் கூட கிடையாது, ரொம்ப லோ ஹீட்டில் வச்சே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு 4 மினிட்ஸ் தான் ஆகும் அது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு. அதுக்கு மேலே வந்து சூடு பண்ணக்கூடாது. ஸோ ஒரு 4 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில், ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஹரி வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கும் சாப்பாடு நான் வச்சு கொடுத்துட்டேன். அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், நான் வந்து கேக் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் கேக் பண்ணுறேன்னு சொன்னதுமே பயங்கர ஹாப்பி ஆகிட்டான் ஹரி. ஸோ அவன் வந்து ஷூ வந்து கழட்டிட்டு அவனே சாக்ஸ் கழட்டி வாஷிங் மிஷினில் போய் போட்டுருவான். ஸோ அது ஒரு பழக்கம் அவன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது பார்த்திங்கன்னா, இந்த பட்டர், க்ரீம் சீஸ், பால், இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். லோ ஹீட்டில் தான் பண்ணணும், ரொம்ப ஹை ஹீட்டில் வந்து பண்ணக்கூடாது. அதுவும் நம்ம ஊர்லலாம் கேஸ் அடுப்பு இருக்கிறனால ரொம்ப ரொம்ப கம்மியான ஹீட்டில் தான் பண்ணணும். ஸோ பண்ணிவிட்டு ஓரளவு எல்லாம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்து நீங்கள் எடுத்து தனியாக வச்சு இந்த மாதிரி விஸ்க்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். அது நல்லா வந்து அந்த லம்ஸ் எல்லாம் இல்லாமல் சூப்பராக வந்துடும். ஸோ அதை வந்து நான் அந்த கேக் மிக்ஸ் பண்ணுற அந்த பாத்திரத்துக்கு வந்து நான் மாற்றிக்கிட்டேன். இது ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா ஒரு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் ரொம்ப கை வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் சூடு இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்தது அப்படின்னா நம்ம முட்டை போடும்போது முட்டை வந்து வேக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து ரொம்ப சூடு இருக்கக்கூடாது. இந்த சீஸ் மிக்சரோட முட்டையோட மஞ்சக்கருவு இருக்குது பார்த்திங்களா, அதை சேர்த்துட்டு அதை நல்லா அந்த விஸ்க்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கேக் ஃப்ளார் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சுக்கணும். அப்படின்னா தான் அந்த சீஸ் கேக் வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரும், அந்த லம்ஸ் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். ஸோ அந்த மாவை நல்லா சலிச்சுட்டு அந்த மாவை நல்லா அதோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். வீட்டில் சப்போஸ் கேக் ஃப்ளார் இல்லை அப்படின்னா ஆல் பர்பஸ் ஃப்ளார் 1 கப் எடுத்துகிட்டு அந்த 1 கப்பை நல்லா ஸ்பூன் வச்சு லெவல் பண்ணிக்கணும் அந்த மெஷரிங் கப்பில். அதுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆல் பர்பஸ் ஃப்ளாரை மட்டும் எடுத்து வச்சுட்டு அதுக்கு பதிலாக 2 டேபிள் ஸ்பூன் கார்ன் ஸ்டார்ச் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் கேக் ஃப்ளார் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மஞ்சக்கரு நல்லா மிக்ஸ் ஆனதும் அதை தனியாக வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் அந்த முட்டையோட வெள்ளைக்கரையும் வச்சுருந்த சுகரையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஹேண்ட் பீட் இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா அந்த நுரை தள்ளி வரணும். அதை வந்து நம்ம இப்படி எடுத்தோம் அப்படின்னா கீழே விழாமல் நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வரைக்கும் அந்த ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா நான் பீட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ஸ்டிஃபாக நிற்கணும். ஸோ அந்த அளவு பீட் பண்ணால் போதும். பார்த்திங்கன்னா அந்த மஞ்சக்கரு மிக்ஸ் பண்ணியிருக்கு பார்த்திங்களா தனியாக, அதில் வந்து இந்த வெள்ளைக்கரு சுகரும் மிக்ஸ் பண்ணதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அந்த ஸ்பேச்சுலா இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா அந்த மாதிரி ஃபோல்டிங் மெத்தடுன்னு சொல்லுவோம். இந்த மெத்தடில் நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஒரேடியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இந்த கேக்கோட பேட்டர் வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதை தனியாக வச்சுட்டு அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து
215 டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது 100 டிகிரி செல்சியஸ் இந்த டெம்பரேச்சருக்கு வந்து அவனை ப்ரீஹீட் பண்ணிக்கணும். அந்த ப்ரீஹீட் ஆகிற நேரத்தில் நான் வந்து ஒரு 6 இன்ச் பேன், ரவுண்டு பேன் எடுத்துருக்கிறேன். இந்த கேக் பேட்டருக்கு இந்த பேன் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ கீழே பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு சுற்றி கீழே, அப்புறம் கீழே ஃபஸ்ட்டு பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சுட்டு அப்புறம் சுற்றி எல்லா சைடும் பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சுட்டேன். சீஸ் கேக் வந்து சுற்றி கண்டிப்பாக பார்ச்மெண்ட் பேப்பர் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த சீஸ் கேக் பண்ணுறதுக்கு அந்த மிக்சர் இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து நான் பேனில் ஊற்றிக்கிட்டேன். இது வந்து நார்மல் கேக்குக்கு நம்ம எப்படி ஊற்றுவோன்னா பாதி அளவு தான் ஊற்றுவோம். ஸோ இதுக்கு வந்து அந்த மாதிரி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம இது எந்த அளவு ஊற்றுறோமோ அந்த அளவு தான் கேக் வரும். அதனால் அந்த கேக் பேன் ஃபுல்லாகவே நான் ஊற்றிட்டு கீழே இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் பேன் வச்சுட்டு அதில் வந்து நல்லா ஹாட் வாட்ரு ஒரு இன்ச்சு வர்ற மாதிரி ஊற்றிட்டு அவன் ப்ரீ ஹீட் ஆனதும் நான் உள்ளே வந்து வச்சுட்டு 60 மினிட்ஸ் வந்து டைமர் வச்சுக்கிட்டேன். அதாவது 1 ஹவர் டைமர் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவனோட டெம்பரேச்சர் வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம பேக் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த 60 மினிட்ஸ் வந்து முடியட்டும். இப்போ 60 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப அவனை வந்து உள்ளே இருந்து நம்ம எடுக்கவே கூடாது அந்த சீஸ் கேக்கை. ஸோ உள்ளே அது அப்படியே இருக்கணும். திரும்ப அவனை 320 டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது 160 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு நம்ம டெம்பரேச்சர் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு திரும்ப நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 20 மினிட்ஸ் டைமர் வச்சுட்டேன். ஸோ 20 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு கேக்கு வந்து உள்ளே நல்லா வெந்திருக்கா அப்படிங்கிறத நான் டெஸ்ட் பண்ணேன். சூப்பராக ஒட்டாமல் வந்திருந்தது. ஸோ நல்லாவே வெந்திருந்தது. மொத்தம் இந்த சீஸ் கேக் வந்து பேக் ஆகிறதுக்கு எனக்கு வந்து 1 ஹவர் 20 மினிட்ஸ் ஆச்சு. ஃபஸ்ட்டு 1 ஹவர் வந்து வேறு டெம்பரேச்சர், அப்புறம் 20 மினிட்ஸ் வந்து வேறு டெம்பரேச்சரில் வச்சு நம்ம பேக் பண்ணணும். ஸோ நான் வெளியே எடுத்து வச்சுட்டு அது வந்து கம்ப்ளீட்டாக ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். ஸோ சூடாக வந்து நம்ம எடுக்கக்கூடாது, இல்லைனா பிஞ்சு வரும், அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ சூடாக வந்து நம்ம எடுக்கக்கூடாது. அதை எடுத்து தனியாக வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சர் வரையும் தான் நம்ம வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கேக்கு நல்லா எலும்பி வந்து திரும்ப கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கும். அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு பார்க்கும்போது. ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நான் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிட்டேன். பயங்கர சாஃப்டாக சூப்பராக வந்திருந்தது. சில பேருக்கு வந்து சீஸ் பிடிக்காது, அது மாதிரி ரொம்ப இனிப்பாக இருந்தால் பிடிக்காது பார்த்திங்களா. ஸோ அவங்கெல்லாம் நீங்கள் இந்த கேக் பண்ணி ட்ரை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இதில் வந்து சீஸ் ஃப்ளேவர் வந்து நமக்கு தெரியவே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேருக்கு அந்த மூஞ்சில் அடித்த மாதிரி சீஸ் ஃப்ளேவர் வரும், அந்த ஸ்மெல்லே பிடிக்காது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்காது இந்த கேக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் எல்லோரும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு பீஸ் கட் பண்ணி சாப்பிட்டோம். ஆதிரனுக்கு வந்து நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மீதியை கொடுத்தாங்க, சாப்பிடவே மாட்டேன்ட்டான். அவனுக்கு வந்து நல்லா தெரியுது, அது வந்து ஆல்ரெடி அதில் கேக் எடுத்தது, புதுசாக கட் பண்ணுறது அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சுது. அரிக்கு வந்து புதுசாக கட் பண்ணி கொடுத்தேன். ஸோ எனக்கும் அதே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கவே மாட்டேன்ட்டான் கேக்கு. அவனுக்கு கட் பண்ணி கொடுப்பேன் அந்த மாதிரி. இது ஓகே, இங்கே பாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா பேண்ட்ரி வந்து கொஞ்சம் ரொம்ப நாளாக தள்ளியே போய்கிட்டு இருந்தது. அது க்ளீனிங் பண்ணுறது, கீழே வந்து அரிசி வைக்கிற அந்த இடம்லாம் கொஞ்சம் கசகசன்னு இருந்தது. நிறையா ரீஃபில் பண்ண வேண்டியிருந்தது. கீழே அரிசியெல்லாம் லைட்டாக அந்த ஆதிரன் கொட்டிட்டான். ஸோ எல்லாமே க்ளீன் பண்ண வேண்டியிருந்தது. அதே மாதிரி ஏதாவது திங்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி வச்சுருந்துருப்போம், உள்ளே நமக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது தான் நம்ம கண்ணிலே படும். அதனால் பேண்ட்ரி வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கீழே அரிசி அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுருப்பேன், மாவெல்லாம். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அரிசி வச்சுருந்த இடத்துல பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக வந்து ஆதிரன் அப்பப்போ நான் எங்கிட்ட சமையல் அங்கே திரும்பி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த அரிசி பேக்கில் இருக்கும் இல்லையா, அந்த அரிசி வந்து கொஞ்சம் ஓப்பனில் இருந்ததுன்னா அப்படியே கையில் எடுத்து இப்படி இப்படி போட்டு விளையாடி பார்ப்பான். ஸோ அது அப்படியே அந்த கீழே சிந்தின அரிசியெல்லாம் கிடந்தது. ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாக்ஸாக திரும்ப ரீஃபில் பண்ண வேண்டியதெல்லாம் அரிசி வந்து எந்தெந்த அரிசி வந்து ரீஃபில் பண்ண வேண்டியிருந்ததோ அதை ரீஃபில் பண்ணி திரும்ப அந்தந்த இடத்துல நான் வச்சுட்டேன். நிறைய பேர் இந்த நான் அரிசி வச்சுருக்கிற பாக்ஸ் எல்லாம் கேட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து இது வந்து யுஎஸ் அமேசான் அந்த ஆப்பில் வாங்கினது. இதே பிராண்டு இந்தியாவில் வந்து கண்டிப்பாக கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா ரைஸ் கண்டெய்னர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரைஸ் பிக் கண்டெய்னர் அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. பட் இதே மாதிரி கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் யூஎஸில் இருந்தீங்க அப்படின்னா இந்த கண்டெய்னரோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். உள்ள அந்த ஷெல்ஃபு க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அதுக்கடுத்த ஷெல்ஃப் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணி ரீஃபில் பண்ணது போக மீதி உள்ள ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் கிளிப் போட்டு வச்சுருப்பேன் அந்த ஷெல்ஃபில், பேக்கெட்ஸ் எல்லாம். ஸோ அதை வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எது இருக்குது, சப்போஸ் ஏதாவது எக்ஸ்பைரி ஆகிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ரீஃபில் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிக்கிட்டேன். மார்ச் மந்த் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறவங்களோட நேமெல்லாம் சொல்கிறேன். மணி மேஷக், கேதரேஸ்வர், சந்தோஷ், கிஷான், ஜான்சி ராணி, பிரியதர்ஷினி, ஹரிணி, ஜெகதீஸ்வரி, ரித்திகா, ஆரோன், சுலைமான், ஷிவானி ஆஞ்சலினா, ஃப்ரான்சிஸ் கிருபா, நேஷாஸ்ரீ, மோகன சுந்தரி, ஹன்சிகா, பிரதீஷ், ஆனந்தி இவங்கெல்லாம் மார்ச் மந்த் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இவங்க எல்லாருக்குமே ஹாப்பி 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 பர்த்டே. சில ஐட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா 2 பேக்கெட் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து இந்தியா ஸ்டோர் போவார். ஸோ நம்ம சொல்லி விட்டதை வாங்கிட்டு வந்துடுவார். சொல்லாததே சரி இதையும் வாங்கிட்டு போகலாம், நம்ம ஏதாவது பரவாயில்ல வாங்கிட்டு வந்துட்டீங்க, இது மறந்துட்டேன் ஆனால் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவோன்ட்டு ஒரு ஆர்வ கோளாறில் வாங்கிட்டு வந்துடுவார். ஆனால் அதே பேக்கெட் நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்கும். ஸோ அந்த மாதிரி 2-3 பேக்கெட் எக்ஸ்ட்ரா இருந்தது. இந்த மாதிரி அப்பப்போ இந்த பேண்ட்ரி வேறு ஏதாவது உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது க்ளாசெட் க்ளீன் பண்ணுறதுனால என்ன ஒரு நல்லது அப்படின்னா, ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது தேடிக்கிட்டு இருந்த பொருள் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது நீங்கள் வாங்கி வச்சுருந்துருப்பீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறந்து போயிருக்கும். ஸோ அந்த ஐட்டம் வந்து உங்கள் கண்ணுக்கு மாட்டலாம். எக்ஸ்பைரியான நிறையா இது இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்பைரி டேட் பார்த்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அப்பப்போ நமக்கு வந்து நல்லது. இல்லை அப்படின்னா நமக்கே தெரியாமல் அந்த எக்ஸ்பைரி ஆனதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
மொத்தமாக எனக்கு க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு வெறும் 1/2 hour தான் ஆகும். பட் இது வந்து நான் வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு 1.25 மணி நேரம் ஆச்சு. மற்றபடி இது டக்குன்னு நம்ம நினச்சோன்னா நம்ம டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ரொம்ப அழகாலாம் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணலை, க்ளீன் தான் பண்ணியிருக்கிறேன். எது வந்து தேவையில்லை அப்படிங்கிறத பார்த்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அவ்வளோதான். பேண்ட்ரி ஆர்கனைசேஷன் முடிச்சுட்டு அன்றைக்கி வந்து எனக்கு கிளாஸ் இருந்தது. நான் ESL கிளாஸ் போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கிளாஸ் இருந்தது. ஈவினிங்காக எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு கிளாஸ்க்கு. 6 o'clock வந்து கிளாஸ் போனோம். அன்றைக்கி வந்து 6:30 ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்த உடனே வந்து நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கேக் ரெசிபி எல்லாம் வந்து செஞ்சு பார்த்துட்டு அதோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேர் எனக்கு ஷேர் பண்ணுறீங்க, என் கூட டேக் பண்ணுறீங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தேங்க்யூ.